بسم الله الرحمن الرحيم. يا مصطفى يا مصطفى يا مصطفى يا مصطفى يا مصطفى يا مصطفى تو ہے عاشق نبی سب کو یہ بتائے جا ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما. أشرقت نفسي بنور من فؤادي حينما رددت يا رب العباد، وانتشت روحي وصار الدمع يجري، يا إلهي خذ بقلبي للرشاد. أشرقت نفسي بنور من فؤادي حينما رددت يا رب العباد، وانتشت روحي وصار الدمع يجري، يا إلهي خذ بقلبي للرشاد. أشرقت نفسي بنور من فؤادي ما رددت يا رب العباد، وانتشت روحي وصار الدمع يجري، يا إلهي خذ بقلبي للرشاد. في سكون الليل أدعو في سجودي، والدجى حولي سواد في سوادي، يا رؤوفا يا رحيما يا حليما يا كريما ما لفضلك من نفادي، يا سميعا يا مجيبا يا عظيما، اهدني يا خالق السبع الشداد. أشرقت نفسي بنور من فؤادي حينما رددت يا رب العباد، وانتشت روحي وصار الدمع يجري، يا إلهي خذ بقلبي للرشاد. أشرقت نفسي بنور من فؤادي حينما رددت يا رب العباد، وانتشت روحي وصار الدمع يجري، يا إلهي خذ بقلبي للرشاد. للهدى والحق وفقني إلهي، فعلى توفيقك اليوم اعتمادي، يا إله الكون يا عوني وغوثي، يا ملال الخلق في يوم المعاد. ها أنا يا ربي أرجو منك عفوا، فاعفو عن ذنبي وحقق
ثقلي مراه شرقت نفسي بنور من فؤادي حينما رددت يا رب العباد وانتشت روحي وصار الدمع يجري يا إلهي خذ بقلبي من رشادي أشرقت نفسي بنور من فؤادي حينما رددت يا رب العباد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيده. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آل وأصحاب سيدنا ومولانا محمد. اللهم أوصل مثل ثواب ما قرأناه من القرآن العظيم إلى حضرة نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم ارزقنا في الدنيا زيارته وفي الآخرة شفاعته وفي المنام رؤيته واسقنا بكأسه وانفعنا بمحبته. ثم إلى حضرات جميع الأنبياء والأولياء والعلماء والشهداء والصديقين والصالحين خصوصا إلى حضرات أولياء الله المدفونين في ولاية تامل ناد. اللهم زد لهم فضلا على فضلهم وشرفا على شرفهم وكرامة على كراماتهم لديك. اللهم احمنا بحمايتهم وافض علينا فيوضاتهم وامدنا بمددهم وانصرنا بنصرتهم واعنا بعونهم وانفعنا بعلومهم. اللهم بحقوقهم بارك في تعلمنا وتعليمنا وإشاعتنا وجميع أمورنا خصوصا في اجتماعنا هذا. اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم. اللهم اجعلنا منهم. اللهم خذل من خذل دين محمد صلى الله عليه وسلم. اللهم لا تجعلنا منهم. ثم إلى حضرات من ماتوا منا، اللهم اجعل قبورنا وقبورهم روضات من رياض الجنة. اللهم لا تجعل قبورنا ولا قبورهم حفرة من حفر النار. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو
هو الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار الملك القدوس السلام سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم صدق الله العظيم السلام عليكم நம்ம முன்னாடி கிராத்துவத்தின ஹாஃபில் வாஃபி அப்துல் வாஃபிக் அவர்கள் காயல்பட்டினம் எஸ்எஸ்எஃப்ஐ சேர்ந்தவர் அல்லாஹு அருமையாக கிராத்துவதிருக்கிறார் அல்லாஹு கொலர் வரலத்தை கொடுத்து குர்ஆனை அவர் எவ்வாறு மன்னம் செய்தார்களோ அதுபோல் நம்மவர்களும் எஸ்எஃப்உடைய அத்தனை பேர் மக்களும் குர்ஆன் மன்னம் செய்யக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தந்தரில் விரிவானாக அவர் போல அழகான கிராயத்துக்கு சொந்தக்காரர்களாக நீங்கள் ஆக வேண்டும் அல்லாஹு தோஃபி செய்வானாக அன்புக்குரியவர்களே நம்முடைய பிரதிநிதி மாநாடு பாதுகாப்பும் மனிதநேயம் கலாச்சாரம் பாரம்பரியம் சமூகத்தினுடைய சீரழிவுகள் என்ன கலாச்சாரம் சீரழிஞ்சிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அதுக்கு தீர்வுகள் என்ன எஸ்எஸ்எஃப்காரர்களாக இருக்கக்கூடிய நம்மவர்கள் எவ்வாறு இன்னைக்குள்ள கலாச்சாரங்களை நாம் பின்பற்றாமல் இஸ்லாமிய கலாச்சாரத்துக்கு நம்முடைய வாழ்க்கையை நாம் முன்னேறி கொண்டு போகணும் அது குடும்பத்தில் பக்கத்து வீட்டில் மஹல்லாவில் நாடில் எவ்வாறு அமைத்து கொள்வது என்பதை நமக்கெல்லாம் வழிகவரும் திருவாங்கூடு கன்னியாகுமரி ஜாமியா அன்வார் அரபிக்கல்லூரியுடைய முதல்வரும் எம்ஓஐயினுடைய மாநில பிரதிநிதியுமான மௌலானா தாஜுதீன் அஹ்சன் அவர்கள் இப்போது உங்களுக்கு வகுப்பு நடத்தவிருக்கிறார் அவர்களை நாங்கள் அழைக்கின்றோம் அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் நஹ்மதுஹு வ நஸ்தயீனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا وحبيبنا محمدا صلى الله عليه وسلم عبده ورسوله أرسله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم أما بعد قال الله تعالى في قرآنه المجيد
بسم الله الرحمن الرحيم إن الدين عند الله الإسلام وقال نبينا وشفيعنا محمد صلى الله عليه وسلم المرء مع من أحب تامل ناد سنة جماعة Students Federation நடத்துகின்ற இந்த மாநாட்டில் சிறப்பு விருந்தினர்களாக வருகை புரிந்திருக்கின்ற உலமா பெருமக்களே, தலைவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக தமிழகத்தின் பல பகுதிகளிலிருந்தும் மிகவும் ஆர்வத்தோடும் ஆவேசத்தோடும் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற சுன்னத்துவல் ஜமாஅத்தின் சுறுசுறுப்பான சகோதரர்களே, அல்லாஹு தஆலா இந்த மார்க்கத்தின் மஜ்லிஸிலே நம்மை ஒன்று கூட்டியதை போன்று நாளை அவனுடைய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அஷ்ரஃபுல் ஹல்க் முஹம்மது முஸ்தஃபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் நம்மை ஒன்று கூட்டி அருள்வானாக. நாம் இங்கே என்ன பேச போகிறோம் அல்லது நீங்கள் என்ன கேட்க போகிறீர்கள்? இப்போது நமது தலைப்பு இல்லை, உங்கள் தலைப்பு, உங்களது தலைப்பு என்ன? மனிதநேயம் இல்லை. மகாராஷ்டிராவா? நீங்கள் இப்போது கேட்கப் போகின்ற தலைப்பு கலாச்சார சீரழிவும் தீர்வும். கலாச்சாரம் என்றால் என்ன? வாட் இஸ் கல்ச்சர்? கலாச்சாரம் என்றால் என்ன? கலாச்சாரம் என்பது இதயத்திலே இருக்கின்றதான ஒரு கொள்கை, ஒரு கோட்பாடு, இதயத்திலே இருக்கின்றதான ஒரு சித்தாந்தம். அந்த சித்தாந்தத்தின் வெளிப்படையான அடையாளம்தான் கலாச்சாரம். இதயத்திலே ஒரு கொள்கை இருக்கிறது, இதயத்திலே ஒரு கோட்பாடு இருக்கிறது, அது நம்முடைய செயல்பாடு மூலமாக வெளிப்படும் போதுதான் அது கலாச்சாரமாக மாறுகிறது. கிறிஸ்தவர்கள் அவர்கள் நம்புகின்றதான இயேசுநாதர் சிலுவையில் அறையப்பட்டார் என்று நம்புகிறார்கள். இது அவர்களுடைய கொள்கை. அதை வெளிப்படுத்துகின்ற அவர்களுடைய கலாச்சாரம்தான் அவர்களுடைய மாலையிலே போடுகின்ற அந்த சிலுவை அடையாளம். இது அவர்களுடைய கொள்கை. ஆனால் இஸ்லாம் மார்க்கம், இஸ்லாம் மார்க்கம் நம்மோட ஈமானை ஏவுகிறது. இஸ்லாம் மார்க்கத்தின் கொள்கைகளை நாம் ஈமான் என்று சொல்கிறோம். இஸ்லாம் மார்க்கத்தின் சித்தாந்தங்களை, இஸ்லாம் மார்க்கத்தின் கோட்பாடுகளை நாம் ஈமான், நம்ப வேண்டியதான காரியங்களை ஈமான் என்று சொல்கிறோம். அந்த ஈமானின் வெளிப்பாடுகள் தான் இஸ்லாமிய கலாச்சாரம். இஸ்லாம் மார்க்கம் ஏவுகின்ற ஈமான் இருக்கிறதே, இந்த ஈமான் அதனுடைய மகத்துவம் என்ன தெரியுமா உங்களுக்கு? அதனுடைய வலிமை என்ன தெரியுமா உங்களுக்கு? அதனுடைய சக்தி என்ன உங்களுக்கு தெரியுமா? ஈமானின் சக்தி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஈமானை 200%, 100%க்கு 200% தங்களுடைய உள்ளத்திலே முழுமையாக நிறைத்தவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த முழுமையான ஈமான் அவர்களுடைய உள்ளத்திலே பதிந்த போது அதனுடைய வலிமை எவ்வாறு வெளிப்பட்டது தெரியுமா? ஒரு கட்டத்திலே ஒரு போர் முடிந்ததற்கு பிறகு இன்னொரு போருக்காக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைக்கும் போது சஹாபாக்கள் கொஞ்சம் தயங்கினார்கள். அந்த நேரத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா அஹ்ருஜன்ன வலவ் வஹ்தி, நான் புறப்படுவேன், நான் போருக்காக புறப்படுவேன், நான் தனியானவனாக இருந்தாலும் சரி, நான் தனியாக இருந்தாலும் ஆயிரக்கணக்கான எதிரிகளை எதிர்கொள்ளக்கூடியதான இந்த போருக்கு நான் புறப்படுவேன் என்று சொன்னார்கள். ஈமான்
ஈமானின் சக்தி, ஈமானின் தாக்கம், ஈமானின் வலிமை, இதுதான் இஸ்லாம் ஏவக்கூடியதான ஈமானின் வெளிப்பாடு. மிஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு ஆடம்பரமாக சுகபோகமாக ராஜகம்பீரமான வாழ்க்கை வாழ்ந்தார்கள். ஈமான் அவர்களுடைய உள்ளத்திலே நுழைந்த போது இந்த ஈமானுக்காக, இந்த ஈமானை பாதுகாப்பதற்காக, இந்த ஈமானை செயலாற்றுவதற்காக, செயல்படுத்துவதற்காக எல்லா ஆடம்பரங்களையும், எல்லா சுகபோகங்களையும், எல்லா ஃபேன்சியான வாழ்க்கைகளையும் தியாகம் செய்து மிகவும் எளிமையான, வறுமையான, ஏழ்மையான வாழ்க்கைக்கு வந்தார்கள். சுமையா ரலியல்லாஹு அன்ஹா, அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு, யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு, இவர்களெல்லாம் ஈமான் அவர்களுடைய உள்ளத்திலே நுழைந்த போது முஷ்ரிக்குகள் செய்கின்றதான எல்லா கொடுமைகளையும் சந்திப்பதற்கும் எதிர்கொள்வதற்கும் சகிப்பதற்கும் தயாரானார்கள். பிலால் இப்னு ரபாஹ் ரலியல்லாஹு அன்ஹு பாலைவனத்திலே சுட்டரிக்கின்ற பாலைவனத்திலே அவர்களை கிடத்தி வேதனை செய்யப்பட்ட போதும் அஹது அஹது என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஈமானின் வலிமை, ஈமானின் சக்தி. ஹதீஜத்துல் குபரா ரலியல்லாஹு அன்ஹு மக்கமா நகரத்தின் செல்வ சீமாட்டி, இந்த ஈமான் அவர்களுடைய உள்ளத்திலே நுழைந்த போது அவர்களுடைய எல்லா செல்வங்களையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொற்பாதங்களுக்கு முன்னால் கொண்டு கொட்டினார்கள். இதுதான் ஈமான், இதுதான் ஈமானின் சக்தி. இந்த ஈமான் வெளிப்படும், அது உள்ளத்திலே தங்கிவிடாது, அது உள்ளத்திலே தேங்கிவிடாது, அது வெளிப்படும். அது பேச்சு மூலமாக, அது செயல்பாடுகள் மூலமாக அது வெளிப்படும் போதுதான் அதை நாம் கலாச்சாரம் என்று சொல்கிறோம். ஒரு குழந்தையின் மீது தந்தைக்கு பாசம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த குழந்தையை பார்க்கின்ற நேரத்திலே, வெளியூரில் இருந்து வீட்டுக்கு வருகின்ற நேரத்திலே அந்த குழந்தையை பார்த்துவிட்டு அவன் சும்மா இருக்கிறான் என்று சொன்னால் அவனுடைய உள்ளத்தில் அந்த பாசம் வலிமையடையவில்லை. ஒரு வலிமையான பாசம் அவனுடைய உள்ளத்திலே இல்லை, வேறு ஏதோ சிந்தனைகளில் செயல்பட்டு கொண்டிருக்கிறான். அவனுடைய உள்ளத்திலே வலிமையான ஒரு பாசம் இருக்கிறது என்று சொன்னால் உடனே அந்த குழந்தையை எடுத்து முத்தமழை பொழிகிறான், முத்தங்கள் கொடுக்கிறான். அது அவனுடைய பாசத்தின் வெளிப்பாடு என்பதாக இருந்தால் ஈமான் வெளிப்படும். ஈமான் உள்ளத்திலே தூங்கிவிடாது, ஈமான் உள்ளத்திலே தங்கி மட்டும் இருக்காது, ஈமான் உள்ளத்திலே தேங்கி மட்டும் இருக்காது, ஈமான் வெளிப்படும். அந்த ஈமான் வெளிப்படும் போது அது அழகான, அது உயர்தரமான, அது உன்னதமான இஸ்லாமிய கலாச்சாரமாக மாறுகிறது. ஈமானை உள்ளத்திலே கொண்டதான ஒரு முஸ்லிம் அதிகாலை நேரத்திலே எல்லா மனிதர்களும் போர்வைகளுக்குள்ளால் சுருண்டு கிடக்கும் நேரத்திலே, போர்வைகளுக்குள்ளால் தங்களுடைய உடல்களை எல்லா மனிதர்களும் சுருட்டி கிடக்கும் நேரத்திலே ஈமான் உள்ளதான மனிதன் அவனால் தூங்கி கிடக்க முடியாது. அவன் எழுவான், வலது பக்கமாக படுத்து கிடக்கின்ற அந்த முஸ்லிம், ஈமானை உள்ளத்திலே தாங்கியதான முஸ்லிம் எழுவான். அல்ஹம்துலில்லாஹில்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா வ இலைஹின் நுஷூர் என்ற தாரக மந்திரத்தை சொல்லியவனாக எழுவான். எழுந்து உது செய்வதற்காக தண்ணீர் இருக்கின்ற இடத்தை நோக்கி செல்வான். இது ஈமான் உள்ள ஒரு முஸ்லிமிடமிருந்து வெளிப்படுகின்ற ஒரு நாளின் ஆரம்பமான கலாச்சாரம். இன்றைய காலகட்டத்திலே நாம் பார்க்கும்போது இந்து சமுதாயத்தை சார்ந்தவர்கள் நாலு மணி நேரம், நான்கு மணி நேரம், நாலரை மணி நேரத்திலே ஒரு கையில் செம்பையும் இன்னொரு கையிலே மாவு பொடியையும் எடுத்துக்கொண்டு சரஸ்வதியும் சரோஜாவும் அவர்கள் வீடுகளுக்கு முன்னால் கோலம் போடுவதற்காக வருவதை பார்க்கிறோம். ஆனால் ஒரு முஸ்லிம் இஸ்லாத்துடைய கலாச்சாரம் கோலம் போடுவதல்ல,
அதிகாலையிலே எழுந்திருப்பது என்பது ஈமானை உள்ளத்திலே தாங்கியதான ஒரு முஸ்லிமுடைய கலாச்சாரம். நமது தலைவர் அஷ்ரஃபுல் ஹல்க் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கலாச்சாரத்தை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். எபீத்து யுஜாஃபி ஜம்ப ஹுஅம் ஃபிராஷிஹி இதஸ்தஸ்கலத் பில் முஸ்ரி கீனல் மலாஜிஉ. இணை வைப்பவர்களை கொண்டு அவர்களுடைய கட்டில்கள் பாரமாகும் நேரத்தில் இணை வைப்பவர்கள் தங்களுடைய கட்டில்களில் நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருக்கும் நேரத்திலே தன்னுடைய போர்வையை விட்டு எழுந்து எங்களுடைய நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவை வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள். சஹாபியான அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு நமக்கு கவிதை மூலமாக சொல்லித் தருகிறார்கள். இது இஸ்லாமிய கலாச்சாரம். எந்த ஒரு முஸ்லிமாலும் அதிகாலை நேரத்திலே போர்வைக்குள்ளே சுருண்டு கிடக்க முடியாது. ஒரு நாளின் ஆரம்பம் உருவாவதற்கு முன்னாலே அல்லாஹுவை ஆராதனை செய்ய வேண்டியவர்கள் முஸ்லிம்கள். இதுதான் முஸ்லிமுடைய கலாச்சாரமாக இருக்க வேண்டும். அதிகாலை நேரத்தின் இருட்டை கிழித்துக் கொண்டு ஒரு வெள்ளை பிளஸ் வெள்ளை பிளஸ் வெள்ளை மனிதன் நகர்ந்து செல்கிறான். அதிகாலை நேரத்தின் இருட்டை கிழித்துக் கொண்டு வெள்ளை வேட்டையும் வெள்ளை சட்டையும் வெள்ளை தொப்பையும் அணிந்ததான ஒரு வாலிபன் பள்ளிவாசலை நோக்கி நகர்ந்து செல்கிறான் என்றால் அவன் இஸ்லாமிய கலாச்சாரத்தை வெளிப்படுத்துகின்ற ஒரு நல்ல மனிதனாக இருக்கிறான். பள்ளிவாசலை நோக்கி செல்லும் போது ஒரு மாநாட்டுக்காக வேண்டி நாம் சென்றால் நாம் என்ன சொல்வோம்? இங்குலாப் சிந்தாபாத், இங்குலாப் சிந்தாபாத். ஒரு மாநாட்டுக்கு நாம் செல்வதாக இருந்தால், ஒரு பேரணிக்கு நாம் செல்வதாக இருந்தால் சிந்தாபாத் சொல்லிக்கொண்டு நாம் செல்வோம். முஸ்லிமுக்கும் உண்டு ஒரு சிந்தாபாத். பள்ளிவாசலை நோக்கி செல்லக்கூடியதான முஸ்லிமுக்கும் உண்டு ஒரு சிந்தாபாத். அல்லாஹும்மா இன்னி அஸ்அலுக பிஹக்கி ஸாயிலீன அலைக வ பிஹக்கி மம்ஷாய ஹாதா ஃப இன்னி லம் அஹ்ருஜுஹு அஷரம் வலா பத்தரம் வலா ரியா அம் வலா சும்அதா ஃப இன்னி ஹரஜுத்து பித்திகா அரிதாயிக்க வத்திகா சுஹ்திக்க அந்துஐதனி மினன்னாரி வத்துதுஹில்னியல் ஜன்னா. அதிகாலை நேரத்திலே பள்ளிவாசலை நோக்கி ஒவ்வொரு காலடிகளையும் எடுத்து வைத்துக் கொண்டிருக்கின்ற முஸ்லிம் சொல்ல வேண்டிய முழக்கம், சொல்ல வேண்டிய சிந்தாபாத், அல்லாஹுவே உன்னிடம் பிரார்த்தனை செய்கின்றதான நல்லடியார்களின் பொருட்டால் கேட்கிறேன். இந்த சிந்தாபாதை சுன்னத்துவல் ஜமாஅத்தை சார்ந்தவர்களுக்கு மட்டும்தான் சொல்ல முடியும். சுன்னத்துவல் ஜமாஅத்தை சார்ந்தவர்களுக்கு மட்டும்தான் பள்ளிவாசலை நோக்கி ஜமாஅத்தான தொழுகைக்காக செல்லக்கூடிய நேரத்திலே சொல்ல வேண்டியதான சிந்தாபாத் சுன்னத்துவல் ஜமாஅத்தை சார்ந்தவர்களுக்கு மட்டும்தான் சொல்ல முடியும். என்ன சொல்கிறோம்? அல்லாஹும்மா இன்னி அஸ்அலுக பிஹக்கி ஸாயிலீன அலைக, உன்னிடம் பிரார்த்தனை செய்கின்றதான நல்லடியார்களின் பொருட்டால் கேட்கிறேன். வசீலா தேடுகிறோம். நல்லடியார்களை முன்னிறுத்தி அல்லாஹு தாலாவிடம் வசீலா தேடுகிறோம். சுன்னத்துவல் ஜமாஅத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் இந்த வசீலாவை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஜமாஅத்தான தொழுகைக்காக செல்லும் போது நாம் சொல்லுகின்ற சிந்தாபாத் வஹாபிகளால் சொல்ல முடியாது. சுன்னத்துவல் ஜமாஅத்தை சார்ந்தவர்களுக்கு மட்டும் உரியதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய இந்த அழகிய கலாச்சாரத்தை ஆக்கியிருக்கிறார்கள். நல்லடியார்களின் பொருட்டால் கேட்கிறேன், என்னுடைய இந்த காலடிகளின், என்னுடைய இந்த ஒவ்வொரு காலடியின் பொருட்டால் கேட்கிறேன். நான் இங்கே பள்ளிவாசலுக்காக செல்வது பெருமைக்காக அல்ல, புகழுக்காக அல்ல, பெயருக்காக அல்ல. நீ என்னை நரகத்திலிருந்து விடுதலை செய்ய வேண்டும், நீ என்னை சொர்க்கத்தில் நுழைக்க வேண்டும் என்ற இந்த சிந்தாபாதுடன் செல்லக்கூடியதான ஒரு முஸ்லிம் இஸ்லாமிய கலாச்சாரத்தின் அடையாளமாக இருக்கிறான். இது நம்முடைய கலாச்சாரம். இந்த கலாச்சாரத்தை நாம் கடைபிடிக்கிறோமா சகோதரர்களே? நம்மில் சிறுபான்மைதான்
இந்த கலாச்சாரத்தை கடைபிடிப்பவர்கள் நம்மில் மைனாரிட்டியாகத்தான் இருக்க முடியும். அன்பான சகோதரர்களே, இது SSF-உடைய மாநாடு. இது சில வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கிறது என்று சொன்னால், ஒவ்வொரு நாளும் 5 தடவைகளில் பள்ளிவாசலில் நடப்பது அதுவும் SSF-உடைய மாநாடு தான். அது சுன்னத்துவல் ஜமாஅத்துடைய மாநாடு தான். பள்ளிவாசலிலே நடக்கின்றதான ஜமாஅத்தான தொழுகைகள் அது வஹாபிகளுடைய மாநாடு அல்ல, அது தப்லீகு ஜமாஅத்துடைய மாநாடு அல்ல. அங்கே தொழுகையில் செய்யப்படுகின்றதான ஒவ்வொரு காரியங்களையும் முழுமையான முறையிலே அங்கீகரிப்பவர்கள் சுன்னத்துவல் ஜமாஅத்தை சார்ந்தவர்கள். நம்முடைய மாநாடு நடக்கிறது. நம்முடைய மாநாடு நடக்கும் போது அதில் ஆட்களை சேர்க்க வேண்டியவர்கள், அதில் ஆட்களை அதிகப்படுத்த வேண்டியவர்கள் நாம இருக்கும் போது நாம் அங்கே ஒருபோதும் மைனஸ் ஆகக்கூடாது. சகோதரர்களே, இந்த கலாச்சாரத்தை நாம் கடைபிடிக்கவில்லை என்று சொன்னால், இந்த இஸ்லாத்தின் அழகான உயர்தரமான நம்முடைய வலிமையை உறுதிப்படுத்துகின்ற, முஸ்லிம்களுடைய வலிமையை பெருக்குகின்ற இந்த ஜமாஅத்தான தொழுகைகளை, அது நம்முடைய கலாச்சாரத்தை நாம் கடைபிடிக்கவில்லை என்று சொன்னால், இஸ்லாமிய கலாச்சாரத்தின் கொடிகள் கிழிந்து தொங்குகிறது என்று அர்த்தம். ஜமாஅத்தான தொழுகைகளை பற்றி சொல்லும் போது மண்ணறையிலே, கபரிலே, கிபிலாவை விட்டும் அவர்களுடைய முகங்களை திருப்பப்படும் அப்படிப்பட்ட 7 பிரிவுகள் இருக்கிறார்கள். அந்த 7 பிரிவிலே ஒரு பிரிவு ஜமாஅத்தான தொழுகையை விடக்கூடியவர்கள். ஜமாஅத்தான தொழுகையை விடக்கூடியவர்கள், அவர்கள் கபரிலே அவர்களுடைய முகங்கள் கிபிலாவை விட்டும் திருப்பப்படுகிறது. சகோதரர்களே, இது முதலாவதாக நாம் கடைபிடிக்க வேண்டியதான கலாச்சாரம். நாம் கடைபிடிக்க வேண்டும், நம்முடைய அண்டை வீட்டார்கள் கடைபிடிக்க வேண்டும், நம்முடைய ஊர்வாசிகள் கடைபிடிக்க வேண்டும். ஒரு மதத்தின் பெயரால், ஒரு மார்க்கத்தின் பெயரால், ஒரு இயக்கத்தின் பெயரால், ஒரு அமைப்பின் பெயரால் ஒவ்வொரு நாளும் 5 தடவைகள் ஒரு மாநாடு நடக்கிறது என்று சொன்னால், அது இந்த மாநாடு தான். இந்த ஜமாஅத்தான தொழுகை என்று சொல்லப்படுகின்ற மாநாடு தான். அது யாருடைய மாநாடு? அது SSF-இன் மாநாடு தான், அது MOI-இன் மாநாடு தான், சந்தேகமே இல்லை. அடுத்ததாக, தொழுகைக்காக பாங்கு செல்லப்படுகிறது. பாங்கு என்பது இஸ்லாமிய கலாச்சாரத்தின் ஒரு அழகான பகிரங்கமான அடையாளமாக இருக்கிறது. இஸ்லாம் மார்க்கத்தின் தாரக மந்திரங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ், வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. அஷ்ரஃபுல் ஹல்க் முஹம்மது முஸ்தஃபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய ரசூல் என்ற இந்த இஸ்லாம் மார்க்கத்தின் சத்தியமான கொள்கை உலகமெங்கும் பிரச்சாரம் செய்யப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் 5 தடவைகள் முழங்கப்படுகிறது. நம்முடைய கலாச்சாரம் அங்கே வெளிப்படுத்தப்படும் போது அதை மதிக்க வேண்டும், அதை கண்ணியம் செய்ய வேண்டும். எந்த வேலையில் ஈடுபட்டிருந்தாலும் சரி, எந்த பேச்சிலே ஈடுபட்டிருந்தாலும் சரி, எந்த காரியங்களில் ஈடுபட்டிருந்தாலும் சரி, பாங்கு சொல்லப்பட்டு விட்டது என்று சொன்னால் நம்முடைய நாதனுடைய பெயர் சொல்லப்படுகிறது, அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லப்படுகிறது, நமது உயிரினும் மேலான முஹம்மது முஸ்தஃபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர் சொல்லப்படுகிறது. எல்லா வேலைகளையும் புறக்கணித்து விட்டு, எல்லா காரியங்களில் இருந்தும் விலகிவிட்டு, அந்த வார்த்தைகளுக்கு மதிப்பளித்து அதை போன்ற வார்த்தைகளை நாம் சொல்லிக் கொண்டிருப்பது, அது நம்முடைய கலாச்சாரம். அது நாம் கடைபிடிக்க வேண்டியதான ஒரு பண்பாடு. அதிலிருந்து நாம் ஒருபோதும் விலகக்கூடாது. பாங்கு சொல்லி முடித்து விட்டால் நாம் துஆ செய்கிறோம். என்ன துஆ? வபஅஸ்ஹு மகாமம் மஹ்மூதன் அல்லதி வஅத்தஹு. அந்த துஆவுடைய இறுதியிலே நாம் சொல்கிறோம், யா அல்லாஹ், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக நீ வாக்களித்திருக்கின்றாயே மகாமும் மஹமூத் என்ற அந்த பதவியில் நீ அவர்களை அமர்த்துவாயாக என்று துஆ செய்கிறோம். இந்த துஆ உள்ளச்சத்தோடு, இஹ்லாஸோடு சுன்னத்துவல் ஜமாஅத்தை சார்ந்தவர்களுக்கு மட்டும்தான் செய்ய முடியும். மகாமும் மஹமூத் என்று சொன்னால் எல்லா மக்களுக்காகவும்
சிபாரிசு செய்கின்றதான ஒரு பாக்கியத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா கொடுக்கிறார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா மனிதர்களுக்காகவும் ஷஃபாஅத் செய்கிறார்கள், சிபாரிசு செய்கிறார்கள். அந்த பாக்கியத்தை அல்லாஹு தஆலா கொடுக்கும் போது அவர்கள் மூலமாக நாமெல்லாம் பலன் பெறுகிறோம், அவர்கள் மூலமாக நாமெல்லாம் பிரயோஜனம் பெறுகிறோம். எங்களுக்கு யாரும் தேவையில்லை, எந்த நல்லடியார்களும் தேவையில்லை, எந்த வலிமார்களும் தேவையில்லை, எந்த நபிமார்களும் தேவையில்லை. நாங்கள் நேரடியாக அல்லாஹு தஆலாவிடம் உதவி தேடுவோம், நேரடியாக அல்லாஹு தஆலாவிடமே தொடர்பு கொள்வோம். யாருடைய வழியும் எங்களுக்கு தேவையில்லை என்று சொல்லக்கூடிய வஹாபிகளால் ஒருபோதும் இந்த துஆவை உள்ளச்சத்தோடு சொல்ல முடியாதுடைய ஷஃபாஅத்தை பெறுகின்றதான இந்த துஆவை அவர்களால் சொல்ல முடியாது. இது சுன்னத்துவல் ஜமாஅத்துக்கு மட்டுமுரியதான ஒரு கலாச்சாரம். இது இஸ்லாத்துடைய கலாச்சாரமாக இருந்தால் அதை கடைபிடிப்பதற்கு தகுதியுடையவர்கள் சுன்னத்துவல் ஜமாஅத்தை சார்ந்தவர்கள். இந்த கலாச்சாரத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும், கைவிட்டு விடக்கூடாது. இது உயர்தரமான கலாச்சாரம், நம்முடைய மறுமையின் வெற்றியை உறுதிப்படுத்துகின்றதான கலாச்சாரம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்தை நமக்கு பெற்று தருகின்றதான நற்செயல். அடுத்ததாக பாருங்கள் சகோதரர்களே, இஸ்லாமிய கலாச்சாரங்களை பட்டியலிடுவதாக இருந்தால் ஈமானுடைய வெளிப்பாடுகளாக உருவாகின்றதான அடையாளங்களை பட்டியலிடுவதாக இருந்தால் எல்லா நற்செயல்களும், இஸ்லாம் மார்க்கத்திலே சொல்லப்பட்டிருக்கின்ற எல்லா நற்செயல்களும் இஸ்லாமிய கலாச்சாரங்கள் தான். பெற்றோர்களை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும், பெற்றோர்களுக்கு நாம் பணிவிடை செய்ய வேண்டும், பெற்றோர்களுக்கு நாம் உதவி ஒத்தாசை செய்ய வேண்டும், அவர்களை பரிவோடு பார்க்க வேண்டும். இது இஸ்லாமிய கலாச்சாரம். வீட்டிற்கு வருகிறோம், மனைவியை பார்க்கிறோம், அழகான முகம், எந்த சுருக்கமும் இல்லாத முகம், மென்மையான தோல், அழகான உதடுகள், என்னே அழகு. திருமணமாகி 10 வருடங்கள் ஆனதற்கு பிறகும் கொஞ்சம் கூட உன்னுடைய அழகு குறையவில்லையே, என்னே அழகு என்றெல்லாம் பாராட்டலாம். அதன் பெயரால் அந்த அழகை பார்த்து ரசித்ததன் காரணமாக அந்த மனைவியின் மீது பாசம் அதிகமாகலாம். இதே பாசம் 1 மில்லிமீட்டர் கூட குறையாமல், 1 மில்லிகிராம் கூட குறையாமல் தாயை பார்க்கும் போதும் அந்த தோலிலே சுருக்கங்கள் விழுந்த, எந்த விதமான அழகும் இல்லாத, வயோதிகத்தை அடைந்த தாயை பார்க்கும் போதும் உருவாக வேண்டும். அங்கே என்ன சிந்தனை? நான் ஒரு பெரியவன் ஆகும் வரையும் நீங்கள் காட்டினீர்களே கருணை, என்னே கருணை, என்னே பரிவு, என்னே பாசம். இதுபோன்ற பாசத்தை உலகத்திலே நான் யாரிடமிருந்து பார்த்தேன்? இதுபோன்ற ஒரு காருண்யத்தை நான் யாரிடமிருந்து பார்த்தேன்? இதுபோன்ற ஒரு அரவணைப்பை, இதுபோன்ற ஒரு ஆறுதலை, இதுபோன்ற ஒரு பராமரிப்பை நான் யாரிடமிருந்து பார்த்தேன் என்று சொல்லி மனைவியை பார்க்கும் போது அவளுடைய அழகை நினைத்து நம்முடைய வாயெல்லாம் பல்லாக அல்லது பல்லெல்லாம் வாயாக மாறுவதை போன்று தாயை பார்க்கும் போதும் அந்த பரிவையும் அவர்களுடைய அரவணைப்பையும் அவர்களுடைய பராமரிப்பையும் நினைத்தும் நம்முடைய வாயெல்லாம் பல்லாக இருந்ததென்று சொன்னால் அவன் இஸ்லாமிய கலாச்சாரத்தை அங்கே வெளிப்படுத்துகிறான். அன்பான சகோதரர்களே, சுன்னத்துவல் ஜமாஅத்துடைய கலாச்சாரம் பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்வதும், பெற்றோர்களை கண்ணியப்படுத்துவதும், பெற்றோர்களுக்கு உதவி ஒத்தாசை செய்வதும் இஸ்லாம் மார்க்கத்தின் கலாச்சாரம் என்றால் அது எல்லா இயக்கங்களுடைய கலாச்சாரமும் அல்ல, சுன்னத்துவல் ஜமாஅத்துடைய கலாச்சாரம். இன்று மாற்று இயக்கங்களை பார்த்தால் தாய் சுன்னத்துவல் ஜமாஅத்தை சார்ந்தவராக இருப்பார், தந்தை சுன்னத்துவல் ஜமாஅத்தை சார்ந்தவராக இருப்பார், தந்தை ஜியாரத்துக்காக போகக்கூடியவராக இருப்பார். அதன் காரணமாக கோபத்தை கொட்டி தீர்க்கின்றதான, கடுமையான வார்த்தைகளை பிரயோகிக்கின்றதான, சில நேரங்களில் அடிக்கக்கூட செய்கின்ற ஒரு மோசமான இழிவான கலாச்சாரம் தான் மாற்று இயக்கங்களுக்கு உரியது என்று சொன்னால், தன்னுடைய தாய், தன்னுடைய தந்தை அவர்கள்
இணை வைப்பாளர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்ய வேண்டும் என்று சொல்லுகின்ற இஸ்லாம், அந்த இஸ்லாம் மார்க்கத்தின் பெற்றோரை பேணுதல் என்ற கலாச்சாரத்தை கடைபிடிப்பவர்கள் சுன்னத்துவல் ஜமாஅத்தை சார்ந்தவர்கள் தான். அந்த கலாச்சாரத்தை நாம் கைவிட்டுவிடக் கூடாது. சகோதரர்களே, நம்முடைய வாழ்க்கையின் எல்லா வெற்றிகளும் உலகத்தின் எல்லா வெற்றிகளையும் மறுமையின் எல்லா வெற்றிகளையும் நிர்ணயிக்கின்றதான ஒரு நற்செயலாக பெற்றோரை பராமரித்தல் இருக்கிறது. காலையில் பைக்கை எடுத்துக்கொண்டு செல்கிறோம், காரை எடுத்துக்கொண்டு செல்கிறோம், வியாபாரத்திற்காக ஆம்னி வேனை எடுத்துக்கொண்டு செல்கிறோம், ஆக்டிவாவை எடுத்துக்கொண்டு செல்கிறோம். எத்தனை விபத்துகளுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது, எதிரிலே எத்தனை வாகனங்கள் வருகிறது, பின்னால் எத்தனை வாகனங்கள் வருகிறது, குடிபோதையில் வருபவர்கள் எத்தனை பேர். இந்த விபத்துகளிலிருந்தெல்லாம் நாம் தப்ப வேண்டாமா? எந்த விதமான ஆபத்துகளும் இல்லாமல் நம்முடைய வீட்டுக்கு நாம் திரும்ப வேண்டாமா? அந்த பாதுகாப்பான பயணத்திற்கு அதிகாலையில் வீட்டிலிருந்து வெளியே செல்லும் போது தாயுடைய முன் முகத்தை பார்த்து ஒரு அழகான புன்னகை பூத்து அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லி ஒரு அழகான பயணமொழி வாங்கி செல்கின்ற ஒரு மகன் நிச்சயமாக ஒருபோதும் அவன் விபத்துகளிலே ஏற்படுவதற்குரிய வாய்ப்பு இல்லை. நம்முடைய இந்த கலாச்சாரத்தை நாம் கடைபிடித்தால், அன்பான சகோதரிகளை, தாய் இல்லாதவர்கள் இருப்பார்கள், தாயை இழந்தவர்கள் இருப்பார்கள், தந்தையை இழந்தவர்கள் இருப்பார்கள். பயான்களிலே, சொற்பொழிவுகளிலே, உபதேசங்களிலே பெற்றோரை பேணுகின்றதான பயான்கள் வரும்போது இவர்களுடைய உள்ளங்களெல்லாம் கொதிக்கும், இவர்களுடைய உள்ளங்களெல்லாம் நடுங்கும். ஒரு காலகட்டத்தில் நாம் தந்தையை மதிக்காதவர்களாக இருந்தோம் அல்லவா? ஒரு காலகட்டத்திலே தாயை மதிக்காதவர்களாக இருந்துவிட்டோம் அல்லவா? இப்போது இதுபோன்ற பயான்களை எல்லாம் கேட்கும் போது நெஞ்சமெல்லாம் கொதிக்கிறது, நெஞ்சமெல்லாம் தவிக்கிறது. அந்த தாயை பராமரிக்க வேண்டும் என்ற ஆசை ஏற்படுகிறது. அதற்கும் வழி இருக்கிறது, அதற்கும் இஸ்லாமிய கலாச்சாரம் இடம் கொடுக்கிறது. அவர்களுடைய கபர்களுக்கு சென்று ஜியாரத்து செய்யுங்கள். கேரளாவில் நாம் பார்க்கிறோம், ஜுமா தொழுகையை முடித்துவிட்டு மக்கள் கூட்டம் கூட்டமாக ஜியாரத்திற்காக செல்லும் போது அது இஸ்லாமிய கலாச்சாரம். அங்கே ஜுமா தொழுகையை முடித்து விட்டால் நேரடியாக பைக்கை எடுத்துக்கொண்டு காரை எடுத்துக்கொண்டு வீட்டிலே போய் சாப்பிட வேண்டும், கொஞ்சம் அசர் வரை ரெஸ்ட் எடுக்க வேண்டும் என்ற சிந்தனை வந்துவிட்டது என்று சொன்னால் அங்கே கலாச்சாரம் மிஸ் ஆகி விடுகிறது. ஜுமா தொழுகை முடிந்தவுடன் கபிரிஸ்தானை நோக்கி சென்று தன்னுடைய தாயாருக்காக, தன்னுடைய தந்தையாருக்காக அவர்களுடைய கபர்களுக்கு முன்னால் நின்று அவர்களிடம் சலாம் சொல்லி ஒரு யாசின் சூராவை ஓதி அவர்களுக்காக துஆ செய்தால், பெற்றோருக்காக நாம் செய்திருக்க வேண்டியதான பணிவிடைகளில் ஏதாவது குறைவுகள் நிகழ்ந்திருந்தால், ஏதாவது களங்கங்கள் உருவாகி இருந்தால், அதற்குரிய பரிகாரமாக அதை நிவர்த்தி செய்கின்ற வழிமுறையாக இந்த ஜியாரத்துகள் அமையும். இந்த கலாச்சாரம் யாருக்கு உரியது? இஸ்லாமிய இயக்கங்களிலே யாருக்கு உரியது இந்த கலாச்சாரம்? யாருக்கு உரியது இந்த கலாச்சாரத்தை கடைபிடிப்பவர்கள் யார்? சுன்னத் ஜமாஅத். அவர்கள் தர்காக்களுக்கு நீங்கள் செல்ல வேண்டாம் என்று சொல்வார்கள். என்றாவது ஒரு நாள் ஏதாவது ஒரு வகாபி தன்னுடைய தாயுடைய கபரையோ தன்னுடைய சந்தையுடைய கபரையோ ஜியாரத்து செய்ததை பார்த்தவர்கள் உங்களில் உண்டா? பார்த்திருக்கிறீர்களா? ஜியாரத்தையே, ஜியாரத்து என்ற சுன்னத்தையே அடியோடு ஒழிக்கக்கூடியதான ஒரு முயற்சியைத்தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அன்பான சகோதரர்களே, ஆடை, ஆடை கலாச்சாரத்தை பற்றி இங்கே நான் சொல்ல வேண்டியதில்லை. எல்லா வாலிபர்களுடைய தலையிலும் தொப்பிகளும் தலைப்பாகைகளும் பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது. அவர்களுடைய தலைகளிலெல்லாம் கிரீடங்கள் இருக்கிறது. இது இஸ்லாத்தின் அடையாளம், இது இஸ்லாமிய கலாச்சாரம். தொப்பி அணிவது சுன்னத்தில்லை, தொப்பி அணி வேண்டியது இது அது மார்க்கத்தின் ஒரு வழிமுறை கிடையாது என்று சொல்லக்கூடியவர்களும் தொப்பி அணிகிறார்கள். காரணம், அப்போதுதான் அவனை ஒரு இஸ்லாமிய தலைவன் என்று இந்த சமுதாயம் மதிக்கும். அது இஸ்லாம் மார்க்கத்தின் அடையாளமாக கலாச்சாரமாக இருக்கிறது.
அதனால் தான் நீங்கள் தொப்பி அணிய வேண்டாம் என்று சொல்லிவிட்டு தாங்கள் தொப்பி அணிவார்கள். தங்களை மக்கள் முஸ்லிம்கள் என்று ஒரு முஸ்லிம் தலைவர் என்று மதிக்க வேண்டும் என்பதற்காக தொப்பி இருக்கிறது. அது ஒரு அழகான வழிமுறை, ஒரு அழகான கலாச்சாரம், அது ஒரு உயர்தரமான அடையாளம், அது ஒரு விஐபி சிம்பல். தொப்பி என்பது விஐபி சிம்பல். டீ கடைகளில் பாருங்கள், சப்ளையர் இருப்பார், சர்வர் இருப்பார், அவருடைய தலையில் தொப்பி இருக்காது. சிறிய சிறிய ஹோட்டல்களை பாருங்கள், சர்வர் இருப்பார், தலையிலே தொப்பி இருக்காது. 3-star hotel 5-star hotel பாருங்கள், சர்வருடைய தலையிலே தொப்பி இருக்கும். அதுதான் ஒரு ஹை குவாலிட்டி என்பதற்குரிய அடையாளம். வெயிலிலிருந்து நம்மை காப்பாற்றுவதற்காக, நம்முடைய தலையை வெயிலிலிருந்து பாதுகாப்பதற்காக கேப் அணிபவர்கள் உண்டு. நமக்கு கேப் அணிய வேண்டிய தேவையில்லை. நம்முடைய அடையாளமே, நம்முடைய கலாச்சாரமே நமக்கு ஹெல்மெட்டை தந்துவிட்டது. தூய்மையான ஆடை, வெண்மையான ஆடை நம்முடைய கலாச்சாரம். கரண்டைக்கு மேலே செல்லுகின்றதான ஆடை, கரண்டையை விட்டும் கீழே இறங்காத ஆடை நம்முடைய கலாச்சாரம். வெண்மையான ஆடை அணிகிறான் என்று சொன்னால், கரண்டைக்கு மேலே ஆடை அணிகிறான் என்று சொன்னால், தொப்பி அணிந்திருக்கிறான் என்று சொன்னால், தலைப்பாகை அணிந்திருக்கிறான் என்று சொன்னால், அவனுடைய உள்ளத்திலே ஈமான் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்வதற்குரிய அடையாளமாக அதை நம்மால் பார்க்க முடியும். முஸ்லிம்கள் அல்லாதவர்கள், விளையாட்டுத் துறையை சார்ந்தவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள் தொப்பி அணிய மாட்டார்கள், வெண்மையான ஆடை அணிய மாட்டார்கள், கரண்டைக்கு கீழே ஆடைகளை அணிவார்கள், தங்களுடைய உடல் பகுதிகளின் பருமனை வெளிப்படுத்தக்கூடியதான ஆடைகள் அணிவார்கள். பெண்கள் தங்களுடைய அழகை வெளிப்படுத்துகின்றதான ஆடைகள் அணிவார்கள். இப்படியெல்லாம் ஆடைகள் நாம் அணிந்தால் இவனுடைய உள்ளத்தில் ஈமான் இருக்கிறதா இல்லையா, ஈமான் தான் இருக்கிறதோ வேறு ஏதாவது இருக்கிறதோ என்ற ஒரு சந்தேகத்தை நமக்கு உருவாக்குகிறது. ஈமானின் வெளிப்படையான அடையாளத்தை இவனிடம் பார்க்க முடியவில்லை. ஈமானுக்கு நேர் எதிரான மக்களுடைய அடையாளத்தை இவனில் நாம் பார்க்கிறோம். இவன் என்ன ஆள்? இவன் உண்மையிலேயே இவனுடைய உள்ளத்தில் ஈமான் இருக்கிறதா என்பதற்குரிய ஒரு உறுதிப்பாட்டை நம்மால் விளங்க முடியாத ஒரு சூழ்நிலை. நாம் இஸ்லாமிய கலாச்சாரத்தை நாம் கடைபிடித்தோம் என்று சொன்னால் எல்லா மக்களுக்கும் நம்மை விளங்க முடியும். இந்த ஆடை இருக்கிறது, இந்த வெண்மையான ஆடை, இந்த தலைப்பாக இருக்கிறது, சமுதாயத்திலே மக்களுக்கு மத்தியிலே நமக்கு மிகப்பெரிய ஒரு கண்ணியத்தை பெற்று தருகிறது. தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீ வைகுண்டம் என்ற ஊரிலே ஒரு நாள் இரவு 12 மணி நேரத்தில் நான் பேருந்தை காத்து நிற்கிறேன். மக்கள் சொன்னார்கள், இந்த நேரத்திலே இங்கே எந்த பேருந்தும் வரப்போவதில்லை, பேருந்துடைய நேரங்களெல்லாம் தாண்டிவிட்டது, எனக்கு திருநெல்வேலிக்கு செல்ல வேண்டும், அங்கிருந்து கோயம்புத்தூருக்கும் செல்ல வேண்டும். திடீரென்று ஒரு கார் வந்தது. பாய், எங்க போகணும் பாய்? திருநெல்வேலி. ஏறுங்க பாய். அறிமுகமே இல்லாத இரண்டு நபர்கள் காரில் வைத்துக் கொண்டு கேட்கிறார், நமக்கிடையிலே எந்த அறிமுகமும் இல்லை, ஆனால் நான் உங்களை காரில் ஏற்றினேன், நீங்கள் என்ன நபர் என்றே எனக்கு தெரியாது, தீவிரவாதியோ வெடிகுண்டு வைத்திருக்கிறானோ எதுவுமே தெரியாது, இருந்தாலும் நான் உங்களை காரில் ஏற்றினேன். ஏன் தெரியுமா? இந்த ஆடை, இந்த கலாச்சாரம், இதற்காக நான் ஏற்றினேன் என்று வெளிப்படையாக சொன்னார் அந்த சகோதரர். இந்த ஆடை இஸ்லாம் நமக்கு தந்த கலாச்சாரம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்த கலாச்சாரம் இன்று நமக்கு மிகப்பெரிய ஒரு கண்ணியத்தை மக்களுக்கு முன்னால் நமக்கு பெற்று தந்திருக்கிறது. இந்த தாடி, அழகான தாடி, தாடியை சேவ் செய்யக்கூடியவர்கள் உண்டு, தாடியை சேவ் செய்து தங்களை பெண்களோடு ஒப்பாக்கக்கூடியவர்கள் உண்டு. இஸ்லாமிய கலாச்சாரத்தை அவர்கள் கைவிட்டு விட்டார். தாடியை நீட்டாமல் ட்ரிம் செய்யக்கூடியவர்கள் உண்டு, இஸ்லாமிய கலாச்சாரத்தை கைவிடுகிறார்கள். இந்த தலைப்பாகையும் தாடியும் அதனுடைய மகத்துவம், அதனுடைய முக்கியத்துவம் நமக்கு புரிகின்ற ஒரு இடம் இருக்கிறது. குருநானக் என்பவர் சீக்கிய மதத்தையும் இந்து மதத்தையும்
இஸ்லாம் மதத்தையும் இணைத்து ஒரு மதத்தை உருவாக்கினார், சீக்கிய மதம், குருநானக். அவர் அவருடைய மதத்தின் அடையாளமாக இஸ்லாம் மார்க்கத்திலிருந்து கடன் வாங்கினார் தாடியையும் தலைப்பாகையையும். இன்று சீக்கியர்கள் தங்களுடைய அடையாளமாக மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது அவ்வளவு கவர்ச்சிகரமானதாக இருந்திருக்கிறது, அது அவ்வளவு முக்கியமானதாக இருந்திருக்கிறது என்பதை நமக்கு குருநானக்குடைய சிந்தனையில் இருந்து நமக்கு புரிய முடிகிறது சகோதரர்களே. அடுத்ததாக நாம் பார்க்கும்போது சுத்தம், சுத்தம் முஸ்லிம்களுடைய கலாச்சாரம். அந்த சுத்தத்தை வெளிப்படுத்துவதற்காகத்தான் நாம் வெண்மையான ஆடை அணிகிறோம். வெண்மையான ஆடையிலே ஒரு சிறு புள்ளி விழுந்தாலும், ஒரு சிறு அழுக்கு விழுந்தாலும் அது வெளிக்காட்டிவிடும், உடனே நாம் அதை சுத்தப்படுத்தி விடுவோம். நம்முடைய ஆடைகளிலே சுத்தம், நம்முடைய வீட்டிலே சுத்தம், நம்முடைய அலுவலகங்களிலே சுத்தம், பள்ளிவாசலில் சுத்தம் இருக்க வேண்டும். ஆனால் இன்று அதிகாலையில் எழுந்து அந்த கோலம் போடுகின்ற பழக்கத்தை, அதிகாலையில் எழுகின்ற பழக்கத்தை சரஸ்வதியும் சரோஜாவும் நம்மிடமிருந்து வாங்கியிருப்பதை போன்று இன்று சுத்தத்தை நம்மிடமிருந்து பிராமணர்களும் ஐயர்களும் கடன் வாங்கியிருக்கிறார்கள். ஒரு முஸ்லிமுடைய ஹோட்டலில் நாம் செல்கிறோம், ஒரு நாயருடைய ஒரு ஐயருடைய ஹோட்டலில் செல்கிறோம் என்று சொன்னால் ஐயருடைய ஹோட்டலை பார்க்கும்போது மிகவும் சுத்தமாக இருக்கிறது. சுத்தம் இஸ்லாத்தின் கலாச்சாரம். அந்த சுத்தத்தை நாம் யாருக்கும் விட்டுவிடக்கூடாது, அந்த சுத்தத்தை நாம் யாருக்கும் இரவல் கொடுத்துவிடக் கூடாது. அது நம்முடைய கலாச்சாரம். சுத்தத்திலே எல்லா நபர்களை விடவும் உயர்ந்தவர்களாக நாம் இருக்க வேண்டும் சகோதரர்களே. அது ஆடையில் மட்டுமல்ல, அது வீட்டில் மட்டுமல்ல, அது அலுவலகத்தில் மட்டுமல்ல, நம்முடைய பார்வை சுத்தமாக இருக்க வேண்டும். நம்முடைய கலாச்சாரம் சாலையிலே சென்று கொண்டிருக்கும் போது சுவர்களிலே ஒட்டி இருக்கின்றதான போஸ்டர்களிலே இருக்கின்ற நடிகைகளை பார்த்தால் நம்முடைய கலாச்சாரத்தை அவன் கைவிடுகிறான். பத்திரிகைகளிலே, தினப்பத்திரிகைகளில், வார பத்திரிகைகளில், மாத பத்திரிகைகளில் வருகின்ற புகைப்படங்களில், சினிமா விளம்பரங்களில் பெண்களை அவன் பார்த்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னால் அவனுடைய பார்வை அசுத்தமாகிவிட்டது. நம்முடைய கலாச்சாரத்தை கைவிட்டு விடுகிறான். வீட்டிலே அமர்ந்து கொண்டு குடும்பத்தார்களையும் சேர்த்து வைத்துக் கொண்டு அவன் சினிமா பார்த்து கொண்டிருக்கிறான். செல்போனிலே, இன்டர்நெட்டிலே மோசமான படங்களை எல்லாம் பார்க்கிறான் என்று சொன்னால் நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய உயர்தரமான கலாச்சாரம் பார்வையில் சுத்தம், பார்வையில் சுத்தம் என்ற நம்முடைய கலாச்சாரம் அங்கே கைவிடப்படுகிறது, அது புறக்கணிக்கப்படுகிறது. நம்முடைய முன்னோர்கள் இந்த பார்வையில் சுத்தம் என்கின்ற கலாச்சாரத்தை அவர்கள் கடைபிடித்த காரணமாக மிகப்பெரிய அந்தஸ்துகளுக்கு சொந்தக்காரர்களாக மாறினார்கள் சகோதரர்களே. சுலைமான் இப்னு யஸார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவர்களுடைய ஒரு நண்பரும் ஹஜ்ஜுக்காக சென்று கொண்டிருக்கிறார். ஹஜ்ஜுக்காக சென்று கொண்டிருக்கும் போது அபவா என்ற இடத்திலே ஒரு கூடாரம் அடித்து அங்கே தங்குகிறார்கள். அங்கே நண்பர் உணவு வாங்குவதற்காக கடை வீதிக்கு சென்ற நேரத்திலே மலைப்பகுதியில் இருந்து ஒரு பெண் இறங்கி வருகிறாள். தன்னுடைய முகத்தில் அவள் திரை போட்டிருக்கிறாள், பர்தா அணிந்திருக்கிறாள். சுலைமான் இப்னு யஸார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு முன்னால் வந்து நின்று கொண்டு தன்னுடைய முகத்தின் திரையை உயர்த்துகிறாள். அழகான முகம், சந்திரனை போன்று பிரகாசிக்கின்றதான ஒரு வாலிப பெண்ணுடைய முகம். எனக்காக நீங்கள் தயாராகுங்கள் என்று சொல்கிறாள் அந்த பெண்மணி. என்ன தயாராக வேண்டும்? ஏதாவது உணவுகள் தர வேண்டுமா? இல்லை, ஒரு பெண்ணுக்காக ஒரு வாலிபன் தயாராகவன் அல்லவா, அதை சொல்கிறேன் என்று சொன்னபோது அவர்கள் தங்களுடைய முகத்தை தன்னுடைய இரண்டு முட்டுகளுக்கு உள்ளால் புதைத்து கொண்டு ஒப்பாரி வைத்து அழுகிறார்கள். ஒரு மோசமான பெண்ணுடைய முகத்தை பார்க்க வேண்டியதான ஒரு இழிவான சூழ்நிலை உருவாகிவிட்டது என்று சொல்லி அவர்களுடைய முகத்தை இரண்டு முட்டுகளுக்கும் உள்ளால் புதைத்து கொண்டு ஒப்பாரி வைத்து அழுகிறார்கள். இந்த மனிதரிடம் நம்முடைய சில்மிஷங்கள் நடக்காது என்பதை அறிந்து அந்த பெண் மேலே தன்னுடைய வீட்டுக்கு சென்று விடுகிறிலிருந்து சாமான்கள் வாங்கிவிட்டு நண்பர் வருகிறார். சுலைமான் இப்னு யஸார்
ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய முகமெல்லாம் சிவந்திருக்கிறது. கண்களில் கண்ணீரின் அடையாளம் இருக்கிறது. கண்களெல்லாம் வீங்கி இருக்கிறது. என்ன நடந்தது என்று கேட்கிறார்கள். இல்லை, எதுவும் நடக்கவில்லை. இல்லை, ஏதோ நடந்திருக்கிறது. இல்லை, எதுவும் நடக்கவில்லை. இல்லை, ஏதோ நடந்திருக்கிறது. உண்மையை சொல்லுங்கள் என்று சொன்னபோது அவர்கள் உண்மையை சொன்னார்கள். நடந்த சம்பவத்தை விவரித்தார்கள். அப்போது அந்த சகோதரர், அந்த நண்பர் ஒப்பாரி வைத்து அழுகிறார். என்ன, நீங்க ஏன் அழுறீங்க? நான் தான் அந்த பெண்ணை பார்த்ததுக்காக அழுதேன். நீங்க ஏன் அழுறீங்க? இல்லை, நீங்களாவது உங்களை கட்டுப்படுத்தி கொண்டீர்கள். உங்களுடைய இடத்தில் நான் இருந்திருந்தால் என்ன நிகழ்ந்திருக்கும் என்பதை நினைத்து அஞ்சி அழுகிறேன் என்று சொன்னார்கள். அவர்கள் காபாவுக்கு ஹஜ்ஜுக்கு செல்கிறார்கள். அங்கே வைத்து ஒரு கனவு காண்கிறார்கள். அந்த கனவிலே ஒரு அழகான தோற்றத்தை கொண்டதான ஒரு மனிதர் வருகிறார். நீங்கள் யார்? நான் யூசுப். எந்த யூசுப்? யூசுஃபு சித்தீக். உண்மையாளரான யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களா? ஆம் என்று சொன்னபோது அவர்கள் சொல்கிறார்கள், சுலைமான் இப்னு யஸார் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், நீங்கள் பெரிய மனிதர் தான். நீங்கள் கெட்டிக்காரரான மனிதர்கள் தான். யூசுப் நபியே, அந்த சுலைஹா என்ற பெண் உங்களை அவருடைய வீட்டில் வைத்து ஒரு தவறுக்காக அழைத்த போது, எல்லா வாய்ப்புகளும் இருந்த போதும் உங்களை நீங்கள் கட்டுப்படுத்தி கொண்டீர்களே, பெரிய மனிதர் தான் என்று சொன்னபோது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கனவிலே சொல்கிறார்கள், சுலைமான், நீங்கள் என்ன, நீங்கள் பெரிய மனிதர் இல்லையா? எல்லா வாய்ப்புகளும் இருந்ததற்கு பிறகும் அபவாவுடைய பெண்மணிக்கு கட்டுப்படாமல் அல்லாஹுடைய தண்டனையை அஞ்சி உங்களை நீங்கள் கட்டுப்படுத்தி கொண்டீர்களே, நீங்கள் பெரிய மனிதர் அல்லவா? நீங்கள் பெரிய மனிதர் இல்லையா என்று கேட்கிறார்கள். நம்முடைய முன்னோர்கள் இது போன்ற பார்வையில் சுத்தம் என்ற அழகான கலாச்சாரத்தை கொண்டிருக்கிறார்கள். நம்மிடம் இன்று இருக்கிறதா சகோதரர்களே? அடுத்ததாக அன்பான சகோதரர்களே, இஸ்லாம் மார்க்கத்தின் உன்னதமான கலாச்சாரங்களில் ஒன்றுதான் நற்குணம், மன்னிக்கும் குணம், பொறுமை, நன்றியுணர்வு, விட்டு கொடுக்கும் மனப்பான்மை, பரந்த மனப்பான்மை, ஈகை, இவைகளெல்லாம் இஸ்லாம் மார்க்கத்திற்கு சொந்தமான கலாச்சாரங்கள். நமது நபிகள் நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்தது மட்டுமல்ல, காட்டி தந்த, வாழ்ந்து காட்டிய அழகான கலாச்சாரங்கள். வாழ்ந்து காட்டியது மட்டுமல்லாமல் கியாமத்து நாள் வரையிலும் மனிதர்கள் படிக்கக்கூடியதான முறையிலே அல்லாஹு தாலாவிடமிருந்து பெரிய சர்டிபிகேட் வாங்கிவிட்டார்கள். இன்னகல அலா ஹுலுகின் அலீம், நிச்சயமாக நபியே, தாங்கள் மகத்தான நற்குணத்தின் மீது இருக்கிறீர்கள் என்று மிகப்பெரிய ஒரு சான்றிதழையும் வாங்கிவிட்டார்கள். நற்குணம் முஸ்லிம்களின் சொத்து. நற்குணம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்ததான கலாச்சாரம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 10 வருடங்கள் பணிவிடை செய்தார்கள். ஒரு தடவை கூட அவர்களை கடிந்து பேசியது கிடையாது. ஏன் இவ்வாறு செய்தீர்கள், ஏன் இவ்வாறு செய்யவில்லை, ஒரு தடவை கூட கடிந்து பேசியது கிடையாது. அப்படிப்பட்ட உயர்வான ஒரு கலாச்சாரத்தை நமக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். கலாச்சாரம், இந்த நற்குணம் என்ற கலாச்சாரம் இருக்கிறதே, நாமெல்லாம் இங்கே வந்திருக்கிறோம் என்று சொன்னால், தமிழகத்தின் பல பகுதிகளிலிருந்தும் சுன்னத்துவல் ஜமாஅத்துடைய பிரதிநிதிகளாக வந்திருக்கிறோம் என்று சொன்னால், ஒவ்வொரு ஊர்களுக்கும் உரிய அழைப்பாளர்கள் நாம். நாம் இஸ்லாத்தின் அழைப்பாளர்கள், நாம் தாயிகள். நமக்கு இருக்க வேண்டியதான தாவத்துடைய பாதையில் நமக்கு இருக்க வேண்டியதான முக்கியமான ஆயுதம்தான் நற்குணம். மீசானிலே அதிகமான பாரத்தை உருவாக்கக்கூடிய ஒரு நற்செயலாக நற்குணம் இருக்கிறது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். என்ன காரணம் தெரியுமா? நற்குணம் மக்களை இஸ்லாத்தின் பக்கம் அழைத்துவிடும். இஸ்லாம் முஸ்லிம்களுக்கு, இஸ்லாமிய அழைப்பாளர்களுக்கு நற்குணம் இருக்கிறது என்று சொன்னால் அது மக்களை எல்லாம் இஸ்லாத்தின் பக்கம் அழைத்துவிடும்.
சுன்னத்துவல் ஜமாஅத்துடைய அழைப்பாளர்களுக்கு நற்குணம் இருக்கிறது என்று சொன்னால் அது எல்லோரையும் சுன்னத்துவல் ஜமாஅத்தின் பக்கம் அழைத்து கொண்டு வந்துவிடும். நற்குணத்தின் காரணமாக நம்மை விட்டும் நம்முடைய தொண்டர்கள் நம்முடைய தோழர்கள் விலகி செல்ல மாட்டார்கள். நாம் ஒரு வேலைக்காக அவர்களிடம் தாராளமாக எதையும் சொல்லலாம். நம்மிடம் நற்குணம் இருந்தால் அவர்கள் ஓடிவிட மாட்டார்கள், அவர்கள் ஒளிந்து கொள்ள மாட்டார்கள். என்னென்ன கொஞ்ச நாளாக எந்த வேலையுமே சொல்லாமல் இருக்கிறீங்க, ஏன்னா நம்மளை இப்படி கைவிடுறீங்க நீங்கள் அப்படின்னு கேட்பாங்க. ஒரு தலைவர் ஒரு செயலாளர் தொண்டர்களை ஒவ்வொரு வேலைகளுக்காக அனுப்பும் போது அந்த தொண்டர்கள் வேலைகள் செய்யாமல் இருப்பதை பார்க்கலாம், அதை முறையாக செயல்படுத்தாமல் இருப்பதை பார்க்கலாம். அப்படி அவர்கள் சோம்பல் காட்டுவதிலே அந்த தலைவருடையவோ செயலாளருடையவோ நற்குணத்தில் உண்டான குறைவுக்கு ஒரு பங்கு இருக்கும். நற்குணம் உடையவர்களாக இருந்தால் தொண்டர்களிடமிருந்து என்ன தவறுகள் நிகழ்ந்தாலும் என்ன குறைவுகள் நிகழ்ந்தாலும் அதையெல்லாம் ஒரு பொருட்டாகவே மதிக்காமல் அவர்களை மன்னித்து அவர்களை அரவணைத்து அன்போடு நடத்தி கொண்டு சென்றால் அவர்கள் என்ன கேட்பார்கள், என்னென்ன எந்த வேலையுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க, நம்மளை கைவிட்டுட்டீங்களோ என்று கேட்பார்கள். அப்படித்தான் அப்படிப்பட்ட ஒரு தோழர் படையைத்தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கி வைத்திருந்தார்கள். அவர்களுடைய நற்குணத்தின் காரணமாக அவர்களை பார்த்தவர்களெல்லாம் அவர்களை சந்தித்தவர்களெல்லாம் அவர்களை நெருங்கியவர்களெல்லாம் இஸ்லாம் மார்க்கத்தில் சாரை சாரையாக வந்தார்கள் அல்லவா, அவர்களுடைய நற்குணத்தை பார்த்தல்லவா ஹதீஜத்துல் குபரா ரலியல்லாஹு அன்ஹா தங்களுடைய சொத்துக்களை எல்லாம் மக்கமா நகரத்தின் சீமாட்டி எல்லா சொத்துக்களையும் நாயகத்துடைய காலடியில் கொண்டு போட்டார்கள் நாயகத்துடைய நற்குணத்தின் காரணமாக. அன்பான சகோதரர்களே, கடிந்த காலங்களை நாம் பார்க்கும்போது இஸ்லாமிய பிரச்சாரத்திற்கு தலைமை தாங்கியவர்கள் இஸ்லாமிய அழைப்பிற்கு தலைமை வகித்தவர்கள் அவர்களுடைய நற்குணத்தின் கம்பீரத்தை பார்த்து அவர்களிடமிருந்து வெளிப்பட்ட இஸ்லாமிய கலாச்சாரத்தின் அடையாளங்களை பார்த்து அவர்கள் கடைபிடித்ததான இஸ்லாமிய கலாச்சாரத்தின் வலிமையை பார்த்து ஆட்சியாளர்கள் எல்லாம் இஸ்லாம் பரவுவதற்கும் சுன்னத்துவல் ஜமாஅத் பரவுவதற்கும் எல்லா உதவிகளையும் ஒத்தாசைகளையும் செய்து கொடுத்தார்கள் அரசர்கள் மன்னர்கள். உங்களுக்கு தெரியும், எங்களுடைய ஊர் திருவிதாங்கோடு, கன்னியாகுமரி மாவட்டத்திலே திருவிதாங்கோடு. திருவிதாங்கோடு என்று சொன்னால் திரு அதான் கோடு, அதான் பாங்கி. மாலிக் இப்னு தீனார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகன் முஹம்மது இப்னு மாலிக் என்பவர்கள் இஸ்லாமிய பிரச்சாரத்திற்காக அந்த பகுதிக்கு வந்தபோது அங்கே வனப்பகுதியிலே காட்டு பகுதியிலே தொழுகைக்காக முதன் முதலாக பாங்கு சொன்னார்கள். அந்த பாங்கை அடிப்படையாக வைத்து திரு அதான் கோடி என்று அந்த ஊருக்கு பெயர் சொல்லப்பட்டது. அவர்களுடைய அந்த உயர்தரமான நடவடிக்கைகளையும் பண்பாடுகளாலும் கவரப்பட்ட அன்றைய அரசர் கன்னியாகுமரி மாவட்டத்திலே முஹம்மது இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு 9 பள்ளிவாசல்களை கட்டி கொடுத்தார். இஸ்லாமிய கலாச்சாரத்திற்கும் இஸ்லாத்தின் முஸ்லிம்கள் கடைபிடித்த நற்குணங்களுக்கும் கிடைத்த பரிசு என்ன, இஸ்லாம் வளர்ந்தது, இஸ்லாம் பரவியது. அந்த நற்குணத்தின் மூலமாக அதே இஸ்லாமிய கலாச்சாரத்தை எந்த விதமான குறைவும் இல்லாமல் கடைபிடித்ததன் காரணமாக ஆட்சியாளர்களை தன்னுடைய தோழர்களாக ஆக்கி நம்முடைய ஃப்ரெண்ட்ஸ் யாரு, நம்ம கூட ஸ்கூலில் படித்த ஆள், நம்ம கூட மதரசாவில் ஓதின ஆள், நம்ம ஊரில் நம்ம கூட பிஸ்னஸ் பண்ணுற ஆள், இவங்கெல்லாம் நமக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் சில மனிதர்கள் இருக்கிறார்கள், அவர்களுடைய நண்பர்கள் யார், அவர்கள் பழகக்கூடியவர்கள் யார்னு கேட்டால் மன்மோகன் சிங், நரேந்திர மோடி, உம்மன் சாண்டி, கருணாகரன், இது போன்ற ஆட்சியாளர்கள். ஆட்சியாளர்களோடு இஸ்லாத்தின் நற்குணங்களோடு ஆட்சியாளர்களோடு பழகி அவர்களோடு நட்புகளை ஏற்படுத்தி அதை இஸ்லாத்தின் வளர்ச்சிக்காக பயன்படுத்தக்கூடியவர்கள் இன்றும் இருக்கிறார்கள். கமரல் உலமா காந்தபுரம் ஏ பி அபுபக்கர் முஸ்லியார்
தவ்வலல்லாஹு உம்ரஹு. நற்குணத்தின் மூலமாகவும் இஸ்லாமிய கலாச்சாரங்களின் மூலமாகவும் இஸ்லாம் மார்க்கத்துக்கு பெரிய பிரயோஜனங்கள் உண்டு, சுன்னத்து வல் ஜமாஅத்துக்கு பெரிய பிரயோஜனங்கள் உண்டு என்பதை நாம் விளங்க வேண்டும் சகோதரர்களே. கடைசியாக ஒரு வார்த்தை, கலாச்சாரம் இன்று சீரழிந்து கொண்டிருக்கிறது. இஸ்லாமிய கலாச்சாரங்கள் மக்களால் கடைபிடிக்கப்படாமல் இருக்கிறது உண்மைதான். அதற்குரிய தீர்வு என்ன? தீர்வு என்ன என்று கேட்டால் உங்களுக்கெல்லாம் தெரியும் ஒரு சம்பவம். கௌசில்லா முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜிலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அவர்களுடைய தாயார் பகதாதுக்கு மார்க்க கல்வி கற்பதற்காக அனுப்பி வைத்தார்கள். அவர்களுடைய சட்டை பையிலே 40 பொற்காசுகளை வைத்து தைத்தார்கள். கொள்ளை தலைவன் அனுப்பியதான அந்த குழுவை சார்ந்த ஒருவன் வந்து உன்னிடம் என்ன இருக்கிறது என்று கேட்டான். விளையாட்டாகத்தான் கேட்டான், 40 பொற்காசுகள் இருக்கிறது என்று சொன்னார்கள். ஆச்சரியத்தோடு தலைவனிடம் சென்று சொன்னான், ஒரு சிறுவர் இருக்கிறார், அவரிடம் என்ன இருக்கிறது என்று கேட்டபோது 40 பொற்காசுகள் என்று சொல்கிறார், ஆச்சரியமாக இருக்கிறது என்று சொன்னபோது சிறுவனை அழைக்கிறான் கொள்ளை தலைவன், உன்னிடம் என்ன இருக்கிறது? 40 பொற்காசுகள். உண்மையா சொல்கிறாய்? ஆம் உண்மைதான் சொல்கிறேன். சட்டை பையை திறந்து பார்க்கும்போது 40 பொற்காசுகள் இருக்கிறது. ஆச்சரியப்படுகிறான் தலைவன், நீ என்ன இது, உண்மையை சொல்கிறாய், என்ன இது, உண்மைகளை தங்கிதட ஏதுமின்றி சொல்லுகின்ற சிறுவனை கண்ட பின்பு தலைவனின் மனதில் புதுமாற்றம், வாழ்க்கையில் தக்குவாவின் ஏற்றம், என்ன இது, நீ இப்படி உண்மையை அப்படியே வெளிப்படுத்தி விட்டாயே, அது என்னுடைய தாயாரின் உடன்படிக்கை, என்னுடைய தாயார் என்னோடு சொன்னதான வசியத், அதற்கு நான் மாற்றம் செய்ய விரும்பவில்லை, உன்னுடைய தாயாருடைய ஒரு உபதேசத்திற்கு உடன்படிக்கைக்கு நீ மாறு செய்ய நாடவில்லை என்று சொன்னால் என்னுடைய அல்லாஹுடைய எத்தனை உடன்படிக்கைகளை நான் எத்தனை வருடங்களாக மீறிக்கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி அவர்களுடைய கரம் பிடித்து தௌபா செய்கிறான். அந்த சீரழிவிலிருந்து அவன் தப்புகிறான். எப்படி தப்புகிறான்? சுஹபத், சகவாசம், நல்லடியார்களுடன் சகவாசத்தை ஏற்படுத்தி கொண்டால். சுன்னத்து வல் ஜமாஅத்தை சார்ந்த வாலிபர்கள் இருக்கிறார்கள், இவர்களுக்கு ஆலிம்களுடன் சகவாசம், பெரிய பெரிய உலமாக்களுடன் சகவாசம், மார்க்கத்திற்காக தங்களை அர்ப்பணித்து கொண்ட சுறுசுறுப்பான தலைவர்களுடன் சகவாசம், சுஹபத். இதன் காரணமாக கலாச்சார சீரழிவிலிருந்து ஒரு தீர்வு நமக்கு நிச்சயமாக உண்டாகும். கலாச்சார சீரழிவிலிருந்து தப்புவதற்குரிய தீர்வு என்ன என்று கேட்டால் ஒரு பெர்ஃப்யூம் ஷோரூமில் போய் அமர வேண்டும். இதுதான் தீர்வு. ஒரு பெர்ஃப்யூம் ஷோரூமில் போய் அமர்ந்தால் வெளியே வரும்போது நாம் ஆடையிலே எந்த அத்தரையும் தேய்த்திருக்க மாட்டோம். என்ன மனம், என்ன இப்படி மணக்குது என்று கேட்பார்கள். அந்த கடையிலே கொஞ்ச நேரம் இருந்தால், அந்த கடையிலே நம்முடைய சகவாசத்தை நாம் ஏற்படுத்தி கொண்டால் இயல்பாகவே நறுமணம் ஏற்படும். அதுபோன்று நல்லடியார்களோடு உருவாகின்றதான சகவாசம்தான் எல்லா சீரழிவிலிருந்தும் நம்மை காப்பாற்றுகின்றதான ஆயுதம். இமாம் ஷாஃபிஈ ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், லௌலா சுஹபத்துல் அஹ்யார் வ முனாஜாது ரப்பி பில் அஸ்ஹார் மா குந்து அஹ்பபுத்துல் பகா ஃபீ ஹாதிஹி தார். நல்லடியார்களுடைய சகவாசமும் வைகறை பொழுதுகளில் அல்லாஹு தஆலாவுடன் செய்கின்ற உரையாடல்களும் இல்லை என்றால் இந்த இழிவான உலகிலே நான் வாழ்வதற்கு விரும்ப மாட்டேன். நல்லடியார்களுடன் சகவாசம், வைகறை பொழுதுகளில் அல்லாஹுடன் உரையாடல், இந்த இரண்டும் தான் இந்த உலகத்திலே இன்னும் கொஞ்சம் காலம் வாழ வேண்டும் என்ற ஆசையை நமக்கு உருவாக்கி தருகிறது என்று சொன்னார்கள். அன்பான சகோதரர்களே, சுன்னத்து வல் ஜமாஅத்தின் சுறுசுறுப்பான வாலிப பட்டாளமே, எஸ்எஸ்எஃப் உடைய படை வீரர்களே,
கலாச்சாரத்தை, உயர்தரமான உன்னதமான கலாச்சாரத்தை உமர் இப்னு அல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இன்றைய காலகட்டத்தின் ஆட்சியாளர்களுடைய உள்ளங்களில் வரையிலும் மிகப்பெரிய ஒரு கண்ணியத்தை ஏற்படுத்தி கொடுத்த இஸ்லாமிய கலாச்சாரத்தை நாம் கடைபிடித்தால் நம் மூலமாக ஏராளமான நபர்கள் இஸ்லாத்தை நோக்கி, சுன்னத்துவல் ஜமாஅத்தை நோக்கி வருவதற்குரிய வாய்ப்பாக அமையும். அப்படிப்பட்ட ஒரு வழிகாட்டிகளாக, தாயிகளாக, முன்மாதிரிகளாக அல்லாஹு நம்மை எல்லாம் ஆக்கியருள்வானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த சிறப்பான நிகழ்ச்சியிலே ஒரு உரையாற்றுவதற்கு வாய்ப்பளித்த எஸ்எஸ்எஃப்இன் நிர்வாகிகளுக்கு எனது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டவனாக விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். நம்முடைய நேஷனல் கமிட்டியினுடைய தேசிய உறுப்பினராக இருக்கக்கூடிய பஷீர் சொல்லக்கூடிய சார் அவர்கள் 2 நிமிடம் மட்டும் சின்ன ஒரு வாழ்த்து. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஷ்ரஃப் ரஸூலில்லாஹி வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அல்ஃபாயிஸீன பிரிதல்லாஹு அம்மா பஅத். ரெஸ்பெக்டட் சேர்மன் ஆஃப் தி செஷன் அண்ட் ஆல் அதர் டிக்னிட்டரிஸ் அண்ட் உலமாஸ் அண்ட் ஸ்காலர்ஸ் அபவுன் திஸ் டயஸ் அண்ட் மை டியர் பிரதர்ஸ், it gives me great pleasure to be here with you in this grand conference. Actually, let me point out only one point. Here, we, all members of SSF, we are the true representative of Allah Almighty in our own nation, our own places, and our own field. As Allah says, Allah Almighty says in His Holy Quran, إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً. Yes, of course, we the man, human being, all of us are the true representative of Allah Almighty. خَلِيفَةُ اللَّهِ, be خَلِيفَةُ اللَّهِ. And how we can become the true representative of Allah Almighty? Ali radiyallahu anhu says, man amara bil ma'roof wa nahaa 'anil munkar kana khalifatullah. One who invite each and every man and woman around him towards virtue and towards the straight path of Allah Almighty, he is the true representative of Allah Almighty. So, my dear brothers, try to be the true representative of Allah Almighty. Let me congrats all of you who have worked wholeheartedly to uplift our organization SSF in our state. Go with all and everything that we get from this congregation, keeping in your heart and work in your field for the savior of Allah, for the sake of our Islam. Let me conclude my words with these words. Thank you all of you. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. One nangalku ella vidhumaya aashamsa arpichana nandi pragadipikkunnu. Assalamu alaikum. அடுத்ததாக அவங்களை உற்சாகப்படுத்துவதற்காக வேண்டி கவிஞர் புதுமடம் பாஷா சாஹிப் அவர்கள் இஸ்லாமிய கவிதை இங்கு ஆற்ற உரையாற்றி வருகிறார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தலா பரக்கத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையிதுனா முஹம்மதின் வஆலா ஆலிஹி வஸ்ஸஹ்பி வஸல்லம். கண்ணியத்துக்குரிய இந்த மாநாட்டினுடைய தலைவர் பெருமக்களே, இந்த நிகழ்ச்சியில் வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருந்த சேலம் மாவட்டத்தினுடைய எஸ்எஸ்எஃப்னுடைய நிர்வாகத்தினுடைய அத்தனை பேர்களுக்கும், வருகை தந்திருக்கின்ற உலமா பெருமக்கள், இளைஞர்கள், உஸ்தாதுமார்கள் மற்றும் அத்தனை பேர்களுக்கு உலகமடைந்த நாங்களுடைய சிலாவத்தினை சொல்லி என்னுடைய சிறிய கவிதை உண்டு. இங்கே பார்த்தீங்கன்னா சுன்னத் ஜமாத் மாணவர் அமைப்பு
சுன்னத் ஜமாத் மாணவர் அமைப்பு இது இறைவன் கொடுத்த தலைப்பு. இது அவர்களுக்கு இறைவன் கொடுத்த தலைப்பு. இறைவனின் மறைதென்ன ஏற்பு இரசூல் நபி வழி நடப்பு. இதுவே சுன்னத் மாணவர்களின் பொறுப்பு. இறைவனின் மறைதென்ன ஏற்பு இரசூல் நபி வழி நடப்பு. இதுவே சுன்னத் மாணவர்களின் பொறுப்பு. தௌஹீத் என்பது சுன்னத்தின் பிடிப்பு. தௌஹீத் என்பது சுன்னத்தின் பிடிப்பு. சிலர் தௌஹீத்தினை சொல்லி செய்கிறார் சுன்னத்துக்கே எதிர்ப்பு. சிலர் தௌஹீத் என்று சொல்லி செய்கிறார் சுன்னத்திற்கு எதிர்ப்பு. இவர்களை வழிமாறி நடக்கும் நடப்பு, இவர்கள் வழிமாறி நடக்கும் நடப்பு வீண்பாதம் பேசுவதே பிழைப்பு. இவர்கள் வழிமாறி நடக்கும் நடப்பு வீண்வாதம் பேசுவதே அவர்கள் பிழைப்பு. அதுவும் நல்ல நடிப்பு, அதுவும் அவர்களுக்கு நல்ல நடிப்பு. நாளை மகசரில் தெரியும் இவர்கள் மதிப்பு. நாளை மகசரில் தெரியும் இவர்கள் மதிப்பு. இவர்கள் பின்னே சென்றால் நம் ஈமானுக்கே இழப்பு. இவர்கள் பின்னே சென்றால் நம் ஈமானுக்கே இழப்பு. இவர்களை கண்டு அரிசின் நிழல் கூட தரும் மறுப்பு. இவர்களை கண்டு அரிசின் நிழல் கூட தரும் மறுப்பு. அவர்கள் மேல் இல்லை நமக்கு வெறுப்பு. அவர்கள் மேல் இல்லை நமக்கு வெறுப்பு. அவர்கள் தருவதில்லை சுன்னத்திற்கு மதிப்பு. அவர்கள் தருவதில்லை சுன்னத்திற்கு மதிப்பு. அவர்கள் திருந்த வேண்டும் என்ற தவிப்பு, அவர்கள் திருந்த வேண்டும் என்ற தவிப்பு நாம் எல்லோர் மனதிலும் நிலைக்கு. அவர்கள் திருந்த வேண்டும் என்ற தவிப்பு எங்கள் எல்லோர் மனதிலும் அதுவே நினைப்பு. நபிமார்கள் வலிமார்கள் நடம்புடன் இருப்பு. நபிமார்கள் வலிமார்கள் உலாமக்கள் நம்முடன் இருப்பு. நாளை நமக்கே இதுவே நல் துருப்பு. நாளை மகசரி நமக்கு இதுவே நல் துருப்பு. சுன்னத்தில் சுன்னத்தான நல் அமல்களின் சிறப்பு, சுன்னத்தான நல் அமல்களின் சிறப்பு நபி வெளிய இன்ப சொர்க்கத்தின் திறப்பு. சுன்னத்தான அமல்களின் சிறப்பு நபி வெளிய இன்ப சொர்க்கத்தின் திறப்பு. மறுமையிலே கிடைக்கும் தீர்ப்பு சுன்னத்தே வாழ்வின் சிறப்பு. நம்முடைய வாழ்வு சுன்னத்தே வாழ்வின் சிறப்பு. சுயநலமில்லா பிழைப்பு சுன்னத்தார்கள் சுயநலமில்லா பிழைப்பு. சுன்னத் ஜமாத் மாணவர்கள் இருப்பு எஸ்எஸ்எஃப் மாணவர்களின் வளர்ப்பு. சுன்னத் ஜமாத் மாணவர்கள் கையிருப்பு எஸ்எஸ்எஃப் மாணவர்களின் வளர்ப்பு. சமூகத்திற்கு தரும் மதிப்பு, நம் சமூகத்திற்கு தரும் மதிப்பு இதுவே சமூக நல்லிணக்க அமைப்பு. சமூக நல்லிணக்க அமைப்பு எஸ்எஸ் என்ற ஒரு அமைப்பு. பல மார்க்க பிரிவுகள் இங்கு இருப்பு, பல மார்க்க பிரிவுகள் இங்கு இருப்பு. நமக்குள் இல்லை சலசலப்பு. ஒற்றுமை கயிறென்ற பிடிப்பு நபிபெருமானின் ஒற்றுமை கயிறென்ற பிடிப்பு நமக்கு உணர்வாய் இருப்பு. இஸ்லாத்தின் கடமையை கடைபிடித்து தேசத்தில் வாழ்வோம் கண்விழித்து. வாஹிரு தபனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.